வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்கள், சதயம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அனுபவ பாடத்தின் மூலமா வெற்றி பெறக்கூடிய கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்குது. அந்த அனுபவத்தின் மூலமா அடுத்தவர்களையும் மேல தூக்கி விட்டு வாழறோம் பாருங்க, இதுதான் கும்பராசி. யாரும் நமக்கு உதவி செய்யவே மாட்டாங்க, யாரும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நமக்கு யார் மேலையும் பொறாமையும் கிடையாது, ஒரு ஏக்கம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்காதான்னு ஒரு ஏக்கம். இந்த 3 விஷயத்தோட வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு முக்கியமான இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல மாற்றம், மிகப்பெரிய நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நிகழும். சனி பகவான அதிபதியா கொண்டவர்களா இருக்கிறதுனாலயோ என்னமோ நம்ம லைஃப்ல தனியாவே வாழ்ந்துடலாமா, நம்ம லைஃப் இப்படிதான் இருக்குமா, நம்ம என்ன பர்பஸ்க்காக வாழறோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியாம வாழக்கூடியவர்கள் யாருன்னா கும்பராசிக்காரர்கள் தான். மனசுல ஒரு வலியும் போராட்டமும் அதிகமா உடையவர்கள் கும்பராசி அன்பர்கள். ஜென்ம சனியின் ஆதிக்கத்தால பல விஷயங்கள்ல பல பிரச்சனைகளால மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடியவர்கள் யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். பெயரளவுல கூட நன்மை இல்லை. ஒருத்தவங்களுக்கு நெருப்புல கை வச்சா சுடும்னு சொல்றாங்கல்ல, ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் அந்த நெருப்பு சுட்டுடுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துகிட்டு தான் இவங்க வாழ்க்கையே தொடங்குவாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்வாங்க, நெருப்புல கை வைக்காதீங்க, அது உங்களுக்கு சுடும்னு. இது வேலை வாய்ப்பு, திருமணம், மத்தவங்க கிட்ட எப்படி பழகணுங்கிற 3 விஷயங்களுக்குமே இது பொருந்தும். அவ்வளவு வலி வேதனைய உருவாக்கி அந்த வலியால இவங்க வாழ்க்கையில பல மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே தெரியாதவங்க இந்த கும்பராசிக்காரர்கள்னு மத்தவங்க நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு வாழ்க்கைய நல்லா கத்துக்கிட்டு பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். விட்டு கொடுத்து செல்பவர்கள் இவர்கள். ஆனா விடாம கும்பராசிக்காரர்களை எல்லாருமே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்கிறது தான் உண்மை. கும்பராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்களா இருந்து பெருசா எதையுமே சாதிக்க முடியாது. உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நீங்க எவ்வளோ நல்லது பண்ணாலுமே உங்களை யாரும் பாராட்டவும் மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட நீங்க தவறு செய்யலைங்கிற விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க மேல குறைதான் சொல்வாங்களே தவிர, நீங்க ரொம்ப பர்ஃபெக்ட், நீங்க கரெக்டா பண்ணீங்க, நீங்க நல்லது பண்ணீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். ஆனா இந்த கும்பராசிக்கு மட்டும் முக்கியமான ஒரு திறமை இருக்கும். என்ன திறமைனா, யாராவது நம்மளை காப்பாத்துவாங்க, யாராவது நமக்கு ஒரு நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணணும், உங்களை தூக்கி விடணும். நீங்க காலையில எழுந்துக்கணும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். வேற யாராலையும் உங்களை பெருசா அசைக்க முடியாது. அவ்வளவு சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருக்கும். ஆனா நீங்க நினைச்சா எதையும் சாதிக்க முடியுங்கிற விஷயம் உங்களுக்கே தெரியாது. உங்களை எல்லாருக்குமே பிடிக்குது. உங்க மேல எல்லாருமே ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா, ஒரு காரியம் உங்களால நடக்கணும்னா உங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. அதுவே அந்த காரியம் முடிஞ்சிருச்சுன்னா கருவேப்பிலை மாதிரி உங்களை தூக்கி போடுறது யாருன்னா உங்க கூட இருக்கவங்க தான். அன்பு, நம்பிக்கை இது இரண்டும் துரோகமாகலாம். சில நேரம் காதல் அசிங்கப்படுத்தலாம், சில நேரம் காமம் வெளிப்படலாம். அதே நேரத்துல நட்பு துரோகமாகலாம். பணம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். லைஃப்ல எந்தெந்த விஷயங்களை நீங்க பெருசா நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாடமா இருக்குங்கிறது தான் உண்மை. முதல்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் காதலில் அதிகமா ஏமாறுபவர்கள் கும்பராசிக்காரர்கள் தான். நல்லா காதலிப்பாங்க. இந்த காதல் நம்ம வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும்னு நினைப்பாங்க. ஆனா அடுத்த இடத்துக்கு போகும்போது அதுல விரிசல்ங்கிறது இருக்கும். அதுல இருக்கும் மேடு பள்ளங்கள் அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும். சரி, நமக்கு காதல் சரிப்பட்டு வராது, இனிமே இந்த லைஃப்ல இருந்து வெளியில வந்துடணும்னு நினைச்சிட்டு அடுத்தது இன்னொருத்தவங்க வந்து நம்மளை ஏமாத்தினாலும் அதுலயும் திரும்ப ஏமாறக்கூடியவர்கள் யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். திருமண வாழ்க்கையில பொறுத்துக்கிட்டு போறவங்க யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரங்களை ஏமாத்துறது ஈஸியான்னா ரொம்ப தாராளமா ஈஸியா ஏமாத்திடலாம்.
புகழ்ந்து பேசினாலும் சரி, பெருமையா பேசினாலும் சரி, ஏமாந்து போவீங்க. காரணம் என்னன்னா, கும்பராசினாலே கும்பம், கலசம் எங்கேயுமே மேல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு, நேர்மையான வழியில, உண்மையான வழியில மேல வரணும்னு பார்ப்பீங்க. ஆனா, எல்லாருமே உங்கள யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கார்ல கூட்டு போய் வேலை முடிஞ்சதுக்கப்புறம், உங்கள நடக்க விட்டு பஸ்ல அனுப்புறது யாருன்னா, அவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில உங்ககிட்ட இருந்து அனைவரும் சந்தோஷத்தையும், மகிழ்ச்சியையும் கண்டிப்பா பெற முடியும். ஆனா, மத்தவங்க கிட்ட இருந்து சந்தோஷமும், மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசியப்படி லாபஸ்தானம் உங்களுடைய வீடு. காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடு. சனி பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய இடம் உங்க வீடு. நீங்க நினைச்சீங்கன்னா ஒருத்தவங்களுடைய ஆயுள அதிகப்படுத்தலாம். நீங்க நினைச்சா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம். ஆனா உங்களுக்குன்னு ஒரு சொட்டு கண்ணீர், பணம் வேண்டாம், ஒரு சொட்டு கண்ணீர் விடுறதுக்கு கூட யாராவது இருக்காங்களான்னா யாரும் கிடையாது. அதுதான் பிரச்சனை. உங்க ராசி அதிபதி சனி பகவான், நீதி அரசர் அவர். எது சரி எது தவறுங்கிறத எது சரி எது தவறுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எதிரி யார், நண்பன் யார், கணவன் யார், மனைவி யார், நம்ம கிட்ட உண்மையாவே பாசம் யார் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சே அதை புரிஞ்சுக்கிட்டும் லைஃப் ஓட்டுறவங்க யாருன்னா கும்பராசி அன்பர்கள் தான். கும்பராசிக்காரர்கள் கடக ராசி, அதே மாதிரி கன்னி ராசி, இந்த 2 ராசிக்காரர்களை முடிஞ்ச வரைக்கும் திருமணம் பண்றத தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறமா நீங்க கஷ்டப்படுறத கண்ணு முன்னாடி பாக்குற மாதிரி ஆயிடும். ஏக ராசியில திருமணம் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி உங்க 3ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், உங்க 10ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய், உங்களுக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் அடைவதும் செவ்வாய், உங்க 12ஆம் இடத்துல உச்சம் பெறுவதும் செவ்வாய். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி புதுசா ஒரு முயற்சி எடுக்க போறீங்கன்னா, அந்த செயல் வடிவத்தை தொடங்கறதுக்கு செவ்வாய்க்கிழமை பயன்படுத்திக்கோங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமைய நீங்க சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமைய சூஸ் பண்ணாதீங்க. நீங்க திங்க் பண்றது மட்டும் செவ்வாய்க்கிழமை பண்ணா போதும். உங்களுக்கு மிக மிக ராசியான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. உங்க 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், உங்க பாக்கியாதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க பரிகாரங்கள் இல்லாம யோகங்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்துல கோவிலுக்கு செல்வது நல்லது. அதுல முடிஞ்ச வரைக்கும் இந்த 3 கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. ஒன்று சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லக்கூடிய கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம் போயிட்டு வாங்க. கஞ்சனூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம், சிவாலயம், சுக்கிரன் ஸ்தலம் இது, போயிட்டு வாங்க. அடுத்து 2வது சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. 3வது ஸ்தலம் சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லக்கூடிய திருவல்லியங்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவிடைமருதூர் வட்டத்துல அமைஞ்சிருக்க ஒரு வைணவ ஸ்தலம் திருவல்லியங்குடி. இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் இந்த 3 கோவிலில் எந்த கோவில் போயிட்டு வந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா அதிகரிக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணமும், கடன் பிரச்சனையும் குறையும். அதே மாதிரி உங்க ஆசைகள், எண்ணங்கள் ஈடேறும். உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நல்ல பண்பாவும் ஜாலியாவும் பேசக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கிட்ட ஒரு மைனஸ் உண்டு. தான் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறது மிக மிக தவறானது. நீங்க ரொம்ப அன்பா இருக்கீங்கங்கிறதுக்காக எல்லாரும் அன்பா இருக்கணும், நீங்க உண்மையை பேசுறீங்கிறதுக்காக எல்லாரும் உண்மையை பேசணும் அப்படின்னா அது சாத்தியமாகாது இல்லையா? உங்ககிட்ட போய் பேசுவாங்க, மறைமுகமா போலியாவும் உங்ககிட்ட இருக்கத்தான் செய்வாங்க. அதனால அதை கடந்து போகணுமே தவிர, அதை கண்காணிக்கணுமே தவிர, ஆத்திரப்படுவதோ அவசரப்படுவதோ தவறான முடிவுகள் எடுக்கிறதோ தேவையில்லாத விஷயம்ங்கிறது தான் உண்மை. எல்லார்கிட்டையும் பேசுவீங்க, எல்லா இடத்துலையும் ஈஸியா மிங்கிள் ஆயிடுவீங்க, கரெக்டா இருப்பீங்க, நிறைய யோசிக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட உண்டு, செயல்படுத்தக்கூடிய விவேகம் உண்டு, ஒரு விஷயத்த தனியா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பவர், ஒரு கட்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அரசியல் அதே மாதிரி ஆளுமை தன்மை இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆகட்டும், ஆடிட்டரா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டுமே, உங்க இண்டிவிஜுவல் பவர், உங்க தனித்தன்மையை வெளிக்காட்டி எந்த ஒரு பிரச்சனையையும் சுமூகமாகும், அதே நேரத்துல அடுத்தவங்க பாதிக்கப்படாத வண்ணம் செய்யறது யாருன்னாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் தான். அவ்வளவு கரெக்டா இருக்க நீங்க பொது வாழ்க்கையில குடும்ப விஷயத்துலயும் சரி, உங்க நம்பிக்கையிலும் சரி, சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும்.
2 படி அன்பா பேசுனீங்கன்னா வீட்ல 4 படி பிரச்சனை வரும். ரொம்ப விட்டு கொடுத்து போனீங்கன்னா அப்பதான் கொட்டு விழும். என்ன செய்யறது? நம்ம ஜாதகம் அப்படி. அடுத்து சொல்லக்கூடிய இந்த 3 பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த 3 பாயிண்ட்ஸ் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பாயிண்ட்ஸ். இத மட்டும் கவனமா கேளுங்க. இத நீங்க செயல்முறைப்படுத்துனீங்கன்னா, உங்க வாழ்க்கையில வெற்றிய கண்டிப்பா பெறலாம். நம்பர் 1 உங்களுக்கு பிளஸ்ஸே உங்க முகத்துல ஒரு உணர்ச்சி வசப்படுறது இல்லாம இருக்கிறது தான். அழுகையும் சரி, பிரச்சனையும் சரி அதிகமா இருந்தாலும், அத வெளியில காட்டிக்காம, முடிஞ்ச வரைக்கும் அத சமாளிச்சு இருக்கவங்க யாருன்னா, இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இதையே நீங்க லைஃப் லாங் மெயின்டெயின் பண்ணா ரொம்ப நல்லா இருப்பீங்க. எதையும் கடந்து போகும் தன்மை. நம்பர் 2 இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இன்னைக்கு என்ன நடக்குது? நேத்து என்ன நடந்தது? அப்படின்னு யோசிக்காம, நாளைக்கு என்ன நடக்கும்? ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? 10 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்? கடவுள் நம்பிக்கை இதையெல்லாம் தாண்டி சயின்டிஃபிக்கா எப்படி இருக்கும்? மருத்துவத்துறை சம்பந்தமா ஒரு பெரிய அறிவுகள் இருக்கும். பிசினஸ்ல ரொம்ப நாட்டம் இருக்கும். அடுத்தவங்கள பத்தி ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் என்னன்னா, எதையும் கடந்து போகும் குணம். எதுக்கும் பெருசா அலட்டிக்காம, இல்ல இது இப்படிதான். இத பத்தி எனக்கு நல்லா தெரியும். இது ஒரு விஷயமே இல்ல. நான் இத பத்தி ஃபீல் பண்ணவே மாட்டேன்னு அடுத்ததுக்கு நகர்ந்து போறாங்க பாருங்க. அதுதான் கும்பராசியுடைய வெற்றி. இந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு லைஃப் சூப்பரா இருக்கும். அடுத்து 3வது முக்கியமான பாயிண்ட். உங்களுக்கு உண்டான முடிவை நீங்களே எடுங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி புதன், அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்து அதிபதியும் புதன் தான். ஸோ அடுத்தவங்க சொல்றாங்க, அடுத்தவங்க அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னு அடுத்தவங்க சொல்றத நம்ம கேட்டா என்னன்னு அடுத்தவங்களுக்காக உங்க விஷயத்த பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு உங்க விஷயத்த பத்தி நீங்க தான் முடிவெடுக்கணும். நமக்கு இவங்க உபதேசம் பண்ணணும், இவங்க சொன்னாதான் நான் நடப்பேன் அப்படிங்கிற விஷயத்த மாத்திக்கோங்க. நம்ம ஹஸ்பண்ட் நமக்காக யோசிக்கணும். நம்ம நம்ம ஒய்ஃப்னு சொல்லுவாங்க, வாய் குழஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃப் இந்த விஷயத்த நமக்காக பண்ணணும். இந்த மாதிரி யோசிக்காதீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ராஜா, ராணி எல்லாமே நீங்க தான். நீங்க நினைக்கிறத உங்களால மட்டும்தான் செயல்படுத்த முடியுங்கிற விஷயமும், உங்களுக்கு தேவையான அறிவுரைகளையும், உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்களே செயல்படுத்த ஆரம்பிங்க. நீங்க என்னைக்குமே இளமையானவர்கள் தான். நீங்க என்னைக்குமே புதுமையானவர்கள் தான். அடுத்து இதுவரைக்கும் எந்த ஜோதிடரும் சொல்லாத உங்களுக்கு வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான மிக முக்கியமான ரகசியத்தை சொல்ல போறோம். தவறாம அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கீழே இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.